friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா கொங்கு நாடு ஸ்பெஷல் சிக்கன் சிந்தாமணி எப்படி பண்ணலாம் அப்படினு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் சிக்கன், வரமிளகாய், கறிவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ண வேண்டாம், தட்டி எடுத்துட்டா போதும், சீரகம், மிளகு, அதுக்கு அப்புறமா கொஞ்சமா மஞ்சள் தூள், உப்பு. இப்போ கடுகு வெங்காயம் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம், கல்லுப்பு, தட்டி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அரிஞ்சு கழுவி வச்சிருக்கிற கறி உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம், மிளகு அரைச்சி வச்சதை சேர்த்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ சேர்த்தது கறிக்கான அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். லைட்டாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், சும்மா லைட்டாக. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்குறோம். இதில் யூஸ்வலாக தேங்காய் ஆட் பண்ண மாட்டாங்க, பட் எனக்கு பிடிக்கும், அதனால நான் தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் நம்ம எந்த மசாலாவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. சீரகம், மிளகு கொஞ்சம் போட்டோம்னா அது மட்டும்தான், வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இது சிம்மில் வச்சு இன்னொரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போது இந்த சிக்கன் சிந்தாமணியெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அதிகமாக பண்ணுறமோ இல்லையோ, வெளியில் போகும்போது அதிகமாக பண்ணலாம். இப்போது நாங்களாம் என்ன பண்ணுவோன்னா ஃப்ரெண்ட்ஸு இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க கூடலாம் சேர்ந்து வாக்கியா ஓரம் ஆற்று ஓரத்துலலாம் போயிட்டு ஒரு நாள் சும்மா ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது அங்கே போயிட்டு நம்ம பெருசாக ஆட்டி குழம்பு வைக்கிறது, பிரியாணி அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி டிஷ் செஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம சிக்கன் வெந்துருச்சு. இனி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதுதான். எப்போவுமே சிக்கன் செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. ரொம்ப வேக விட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி சக்கையாக ஆயிரும், அது சாப்பிட முடியாது, சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டான அளவு வெந்ததும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ வெந்துருச்சு. சூப்பரான சிக்கன் சிந்தாமணி ரெடி.